ஏசியில் கூலிங் குறைஞ்சிச்சு அப்படின்னா நம்ம டைரெக்டாக போய் கேஸ் ஏற்றுவோம். ஸோ அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. ஸோ கேஸ் ஏற்றுறதுக்கு முன்னாடி வந்து வேக்கம் அப்படிம்பாங்க. வேக்கம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட செக்ஷன் அண்ட் டிஸ்சார்ஜ் ஓஸில் வந்து எவ்வளோ வேக்கம் இருக்குங்கிறத பார்க்கணும். வேக்கம்ங்கிறது வந்து ஏர் பபுள்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து மீட்ரு வச்சு ஒரு கம்ப்ரஸர் வச்சு உங்களுக்கு வந்து ப்ரெஷர் ஏற்றுவாங்க. ப்ரெஷர் ஏற்றுனதுக்கப்புறம் இந்த வால்வை மூடுவாங்க. இந்த வால்வு மூடினோன்னே நமக்கு வந்து இந்த வால்வில் வந்து லீக் இருக்காங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ கேஸ் வந்து நார்மலாக வந்து டக்குன்னெலாம் வந்து குறையாது. எங்கேயாவது லீக் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து குறையும். லீக்குன்னா குண்டூசியோட மொனை அளவுக்கு வந்து ஏதாவது ஒரு ஹோல்ஸோ இல்லை நீங்கள் வந்து போகும்போது பம்பரில் தட்டிட்டிங்கனாலோ அந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஏசி கேஸ் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு லாங் லைஃப் வரும். ஸோ ஏசி கேஸ் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மாற்றுங்க. அப்போ தான் வந்து உங்களோட ஏசியோட எஃபிஷியன்ஸும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் வராது.